Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பச்சை அவரைக்கொட்டை குருமா. அது எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். அவரைக்கொட்டையை வேக வச்சு இங்க எடுத்து வச்சிருக்கோம். நமக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் நாங்க 1 ஸ்பூன் ரெடியா இருக்கு. அதுக்கு அப்புறம் நம்ம பச்சையா இத அரைச்சுக்கணும். தேங்காய் அரை மூடி தேங்காய் 2 தக்காளி அரைச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சுக்கணும். இந்த வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு நீங்க எண்ணெயில நல்லா வணக்கி எடுத்துட்டு இதெல்லாம் நம்ம அரைச்சு விழுதா எடுத்து வச்சிட்டா நம்ம எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எடுத்து வச்ச பொருளெல்லாம் நாங்கள் விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் சிறிதளவு கொத்தமல்லி நம்மளுக்கு தேவை ஃபைனலாக போடுறதுக்கு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கூட போடலாம். உருளைக்கிழங்கு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள், கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வடகம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அவரைக்கொட்டை சேர்த்திக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து பருப்பு வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுமே நம்ம இறக்கிட வேண்டியது தான். குருமா சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். தேவைக்கிறப்ப தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி ரெடியாக வச்சுருக்கோம். பாருங்கள், பச்சை அவரைக்கொட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.